ஆசியா டிம்பர் டிம்போ. இந்த இது வந்து கல்பாக்கத்தில் இருக்குது. கல்பாக்கத்தில் இது மட்டும்தான் டிம்பர். இது வந்து நாட்டுப்புற டிம்பர்னால இந்த மாதிரி இருக்குது. இங்கே எல்லா மிஷின் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து போர்ட்டபிள் சா, அதாவது பெரிய மரங்களை கட்டி இருக்க ட்ராலி சா. அது இது வந்து உட்டன் பிளானர், மரம் இழைக்கிறது. மரத்தை வந்து இழைக்கிற மிஷின், அதாவது மரத்தை அறுத்து சைஸ் வந்த மிஷின், சைஸ் வந்த பீஸை வந்து இங்கே தான் இழைப்பாங்க. இது போர்ட்டபிள் சாவோட இன்னொரு வியூ. இதில் கேஜ் இருக்கும். இந்த நம்பர் ஆஃப் எப்படி கேஜ் வைக்கலாம். மரத்தாக இருக்குது சைஸ் என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி இதில் கேஜ் வைக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து பென்சா, இது வந்து பென்சா, அதாவது அந்த பெரிய மிஷின் வந்து அறுத்து வந்த சைஸை வந்து இதில் ரீசைஸ் பண்ணுறது. அதாவது சைடு ஒதுக்கி நம்ம என்ன தேவையான அளவு மெஷர்மெண்ட்டோ அந்த அளவு வந்து கரெக்டாக அறுக்கிறது இந்த மிஷின் தான். இதில் வந்து சின்ன மரங்கள் எல்லாம் டேரெக்டாகவே இதில் அறுக்கலாம். பெரிய மரங்களில் வந்து இந்த பென்சா மூலமாக அறுத்து இந்த இடத்துல ஷிஃப்ட் ஆகி இங்கே வரும். இந்த வால் ரொம்ப கூர்மையானது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் இதில் வந்து ஒரு மிஷின்லேயும் என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு வந்து முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக நான் வந்து பதிவு பண்ணுறேன். பார்த்து தெரிஞ்சுக்க மக்களே.